ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிரிக்க நாடுகள்ல ஒரு நாடு தான் பார்த்தீங்க அப்படின்னா, காமியா நாடுங்க. அங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 66 குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க. என்ன ரீசன்னாலன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகம் பாதிச்சு இறந்திருக்காங்க. இறந்த குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான். 5 வயசுக்கு கீழ இருக்க குழந்தைகள் தான் இறந்திருக்காங்க. அவங்க என்ன ரீசன்னால இறந்தாங்கன்னு சொல்லி அங்க இருக்க சுகாதாரத்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட சளி, இருமல், காய்ச்சல் மருந்த சாப்பிட்டு தான் அந்த குழந்தைங்க இறந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ட்ட சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா உலக அளவில் அந்த மருந்து எல்லாமே வந்து வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. இதில் மிகுந்த வேதனைக்குரிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மருந்தை வந்து மேனுஃபேக்சர் பண்ணது இந்தியாவுடைய கம்பெனி தாங்க. இந்தியாவில் இருந்து தான் மேனுஃபேக்சர் பண்ணி அந்த மருந்தெல்லாம் போயிருக்கு அந்த நாட்டுக்கு. அந்த டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த இந்தியாவுடைய கம்பெனி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயின்டைன் பேராசூட்டிக்கல்ஸ் லிமிடெட் தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஹரியானாவை தலைமையிடமாக கொண்டு தான் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா. இவங்க மேனுஃபேக்சர் பண்ண 4 மெடிசனில் பார்த்தீங்கன்னா 2 மூலப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக இருக்குது. அந்த ரீசன்னால தான் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து இறந்துருப்பாங்க, சிறுநீரகம் பாதித்து இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மெடிசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன மூலப்பொருள்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மெடிசன் பார்த்தீங்க அப்படின்னா, போரோமெத்திலின் ஓரல் சிறப்பு, மேக் இருமல் சிறப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ரிப் என் கோல்டு சிறப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமேக்ஸ் மெத்திலின் இருமல் சிறப்புங்க. இந்த மெடிசன்ஸ்லாம் பார்த்தீங்க அதான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 4 மெடிசன் தான். அதுக்கப்புறம் அந்த 2 மூலப்பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, டைஎத்திலின் சிலிக்கால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்திலின் சிலிக்கால் தாங்க. இந்த 2 மூலப்பொருள் தான் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக அந்த இதில் இருந்திருக்கு அந்த மெடிசனில். அதனால தான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சிறுநீரகம் பாதித்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தில் தாங்க இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை 19th வந்து இதை கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் செப்டம்பர் 9ல் பார்த்தீங்கன்னா இதுக்கான கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. 2 மூலப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக இருக்கனால குழந்தைகளுக்கு என்னென்னலாம் சைடு எஃபெக்ட் வந்திருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப சிவியரான வயிற்று வலி வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயேரியா போயிருக்கும், வாமிட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் சிறுநீர் கழிக்கும் போல பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலிங்க. இதெல்லாம் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக குழந்தைகளுக்கு வந்து சிறுநீரக கோளாறே வந்திருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்து குழந்தைகளுக்கான மனநோய், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து இறப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தில் இருக்க அந்த மூலப்பொருள் வந்து அதிகமாக இருக்கனால ஏற்பட்டிருக்கும் சைடு எஃபெக்ட்ஸுங்க. இதெல்லாம் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து சிறுநீரக கோளாறுனால இறந்துருப்பாங்க. இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி கண்டுபிடிக்கவங்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா 66 குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தைங்க வந்து பொதுவாகவே குழந்தைங்க பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மெடிசன்னால தான் அந்த குழந்தைகள்லாம் இறந்துருப்பாங்க. அதனால தான் வழியில் துடிச்சிருப்பாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சு அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கவங்களையுமே பார்த்தீங்கன்னா 66 குழந்தைகளுமே இறந்துட்டாங்க. ஏன்னா பிலோ 2 வயசுல இருக்க குழந்தைகளுக்குலாம் என்ன பேச தெரியும், எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லக்கூட தெரியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. ரொம்பவே இது வேதனைக்குரிய விஷயம். இந்த மாதிரி தரமற்ற மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காமியா நாட்டில் விற்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே ஒரு லேப் ஃபெசிலிட்டி கூட இல்லைங்க. இப்போ வந்து ஒரு மருந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த மருந்தை வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்குலாம் வரும். பட் ஆனால் அதுக்கான லேப் ஃபெசிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் அந்த காமியா நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலரான ஒரு மருந்தை செக் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இதைத்தான் ரீசனாக வச்சு பார்த்தீங்கன்னா நாடுகள்லாம் அங்கே ஒரு தரமற்ற மருந்தை விற்றுட்ருக்காங்கன்னு விற்கிறதுக்கு ஒரு ரீசனாக கூட நம்ம சொல்லலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாதிரி ஒரு லேப் ஃபெசிலிட்டி இல்லாமல் அந்த மருந்தை வந்து செக் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி செக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு 3 வேளை சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சக மனுஷனுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமற்ற மருந்து அந்த குழந்தைகளுக்கு போய் ஒரு 66 குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அங்கே இறந்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த நாட்டில் இருந்து சுகாதாரத்துறை அமைச்சகம் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து லேப் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு லேப் ஃபெசிலிட்டி கிடைக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெடிசன்ஸ்லாம் வந்து ஓவராலாக வந்து வேர்ல்டில் எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியாக்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த ரிலேட்டடாக வந்து ஆன்சர் பண்ண வேண்டிய ஆர்கனைசேஷன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் தாங்க. இவங்க என்ன மெயில் பண்ணியிருக்காங்க, ரிட்டன் மெயில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி தயாரித்த இந்த 4 மருந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலராக அந்த 4 மருந்து பார்த்தீங்கன்னா காமியா நாட்டில் மட்டும்தான் இவங்க சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எந்த நாட்டுக்குமே சேல்ஸ் பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வேர்ல்டு ஆர்கனைசேஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா
இந்த மாதிரி இந்த பர்டிகுலராக இந்த பிராண்டுன்னு இல்லை, வேற எந்த பிராண்டில் இந்த மாதிரிலாம் மூலப்பொருள் வந்து அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. ஏன்னா இது குழந்தைகளுக்கான விஷயம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் வந்து இந்த மாதிரி மருந்து எங்கெல்லாம் சப்ளை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து வாபஸ் வாங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மூலப்பொருள் எதுலாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே செக் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஏன்னா ஒரு பொருள் வந்து மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா, இந்த மெடிசன் இல்லை மற்ற எந்த பொருள்னாலும் சரி மார்க்கெட்டுக்குள்ள வருதுன்னா அது எல்லாமே வந்து அதிகாரிகள் எல்லாம் செக் பண்ணி தான் மார்க்கெட்டுக்குள்ள விடுவாங்க. பட் ஆனால் எந்த அளவுக்கு இதை கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னு தெரியல. ஸோ இவ்வளோ பெரிய 66 குழந்தைகளோட உயிரை வாங்கியிருக்கு இந்த மருந்து. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக வந்து என்கொயரி வந்து போயிட்டு இருக்குங்க. அந்த கம்பெனி மேலேயும் அதுக்கப்புறம் வந்து அந்த துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா என்கொயரி போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டில் கரெக்டாக செக் பண்ணாமல் இந்த மருந்து வந்து வெளியே போனது ஒரு ரீசன் தான். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா என்கொயரிலாம் போயிட்டு தான் இருக்குங்க. ஆனால் ஃபைனலாக வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் ஆனால் காமியா நாட்டில் இருக்க சுகாதாரத்துறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மூலப்பொருள் வந்து அதிகமாக இருக்கனால தான் வந்து குழந்தைங்க இறந்துருப்பாங்க. ஏன்னா வந்து 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து சிறுநீரகம் பாதிக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் தான். ஸோ இது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன்ஸ்னால மட்டும்தான் இது நடந்திருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் அதுக்கான என்கொயரி போயிட்டு தான் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிற பேரண்ட்ஸும் சரிங்க, அது மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து ஃபீவர் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அது ஒரு தெர்மாமீட்டர் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எந்த தெர்மாமீட்டர்னாலும் சரி குழந்தைகளுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைய வச்சுருக்கவங்க எல்லாருமே இது வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன ரீசன்னாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் ரொம்ப டேஞ்சரானது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட பேராசிட்டமால் மருந்து. ஸோ இது வந்து எனக்கு ஒரு டாக்டரே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் கன்சல்ட் பண்ண போகும்போது எனக்கு முன்னாடி இருந்த பேஷண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, குழந்தைக்கு வந்து கை சூடா இருக்கு, அதாவது நார்மலா இருக்கிறத விட கை வந்து ஹீட்டா இருக்கு, கால் ஹீட்டா இருக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா பேராசிட்டமால் வந்து ஒரு டோஸ் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தாங்க. பட் ஆனால் செக் பண்ணோம்னா குழந்தைக்கு வந்து ஃபீவரே இல்லை, குழந்தை நார்மலா இருந்தாங்க. ஸோ அதனால வந்து டாக்டரே சொன்னாங்க குழந்தை வந்து கை சுடுது கால் சுடுதுங்கிறக்காண்டி நீங்க மருந்து கொடுக்க கூடாது. ஏன்னா இது வந்து டைரக்டா போய் குழந்தையோட சிறுநீரகத்தை தான் பாதிக்கும்னு சொன்னாங்க. நான் இந்த இன்சிடென்ட் கேட்கும் போல கண்டிப்பா எனக்கு அந்த டாக்டர் சொன்னதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவருமே எனக்கு சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கண்டிப்பாக ஒரு தெர்மாமீட்டர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து நம்மளுக்கு சூடாக இருக்குது, ஏன்னா நார்மல் டெம்பரேச்சரை விட குழந்தைக்கு அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு பெற்றோராக நம்மளால அதை உணர முடியும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை வந்து குழந்தையோட அக்கிளில் வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நியூ பார்ன் பேபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபீவர் வந்து 99ங்க. இதே வந்து கொஞ்சம் ஒரு 6 மாதம் 7 மாதம் குழந்தை இல்லைன்னா 1 இயர் குழந்தையா இருக்காங்கன்னா அவங்க ஃபீவரோட டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா 99.5. ஸோ அதை கணக்கில் வச்சுக்கோங்க. அதை கிராஸ் பண்ண அந்த இதுக்கு வந்தால் மட்டும்தான் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து 98.8 இருக்கு. ஸோ இனி அடுத்து ஃபீவர் தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெடிசன் கொடுக்கவே கூடாது. ஃபீவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மெடிசனே கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்து டோஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா குழந்தைய அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். எப்படின்னா மறுபடியும் வந்து ஃபீவர் வந்து செட்டில் ஆகலை குறையலை அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஃபீவர் நீங்கள் மருந்து கொடுத்துமே குழந்தைக்கு செட்டில் ஆகினால இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. ஒயிட் கிளாத்துன்னு இல்லை, நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நம்ம டிஃபன் டவல் அந்த மாதிரி எது இருந்தாலும் சரிங்க, அதை வந்து ஈரத்தில் நனைச்சு குழந்தைகளை வந்து நல்லா வந்து நீங்கள் தொடச்சி எடுக்கணுங்க. எந்த இடம்லாம் துடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட நெத்தி, குழந்தையோட அக்கில், குழந்தையோட அடி வயிறுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பிளேஸை வந்து நீங்கள் தொடச்சி எடுக்கணும். இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்கனாலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபீவரோட டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஃபீவர் மெடிசன் பார்த்தீங்க அப்படின்னா 6 hours ஒன்ஸ் தான் நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் 5 hours ஒன்ஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு இடப்பட்ட நேரத்துக்குள்ள நீங்க கொடுத்துட்டீங்கனாலும் கண்டிப்பா குழந்தையோட சிறுநீரகம் தான் பாதிக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு டோஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபீவர் செட்டில் ஆகல, என் குழந்தைக்கு ஃபீவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நம்ம அடுத்த டோஸ் கொடுக்கவே கூடாது. ஸோ நம்ம டோஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபீவர் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், இந்த மாதிரி துணியை வந்து ஈரத்தில் நனைச்சு துடைக்கிறது மட்டும்தாங்க. அதில் கவனமா இருங்க. ஏன்னா வந்து நீங்க தொடச்சி எடுக்கல அப்படின்னா அடுத்த ஸ்டெப்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபிக்ஸ் தான். ஸோ ஃபிக்ஸுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா குழந்தையோட மூளை வந்து ஒரு செகண்ட் நின்றுட்டு தான் அந்த ஃபிக்ஸ் வரும். ஸோ குழந்தையோட உடம்பு வந்து செயலிழந்து இருக்கும் போல யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குன்னு. ஸோ அஸ் எ பேரண்ட்டாக எல்லாருமே இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஃபீவர் இல்லாமல் மெடிசன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வந்து டைம் டியூரேஷனும் நீங்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணணுங்க. அதாவது 4 hours ஒன்ஸ் 5 hours ஒன்ஸ் கொடுக்குறாங்களா இல்லை 6 hours ஒன்ஸ் கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு நம்ம டோஸும் கொடுக்க முடியாதுங்க. குழந்தையோட வெயிட்டை பொறுத்து தான் மாறும். இப்போ 1 வயசு குழந்தை வந்து நம்மளுக்கு ஒரு 8 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழந்தை 8 கிலோ இருக்கும், இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா 7 கிலோ தான் இருக்கும், இல்லைனா 6 கிலோ தான் இருப்பாங்க. ஸோ அண்டர் வெயிட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் போல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து டாக்டர் கொடுக்குற டோஸ் மட்டும்தான் அவங்களுக்கு செட் ஆகும். ஸோ நம்மளாம் கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு வேணால் லாஸ்ட் டைம் கொடுத்த டோஸ் அளவே நம்ம கொடுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து குழந்தைக்கு மெடிசனே கொடுக்கணும். அதுலேயும் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து
அது மாதிரி குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோஸ் வந்து இப்போ 5 ml கொடுக்கணும் ஒரு குழந்தைக்கு. ஆனால் நீங்கள் வந்து 3 ml தான் கொடுத்துருக்கீங்க. லாஸ்ட் டைம் 3 ml தான் கொடுத்தேன், அதனால நான் 3 ml கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்தீங்கனாலும் ஃபீவர் செட். குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு ரீசன் தான். அதாவது என்னன்னா கொடுக்க வேண்டிய அளவுல இருந்து கம்மியாக மருந்து கொடுத்தீங்கனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து ஃபீவர் செட்டில் ஆகாது. அதுவும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி 4 மருந்து வந்து நீங்கள் இன்கேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னா நம்ம இந்தியாவில் அந்த மருந்து வந்து புழக்கத்தில் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து அந்த மருந்தை வந்து மேக்ஸிமம் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போங்க. பாய்.